அனைவருக்கும் வணக்கம். நாம இந்த வீடியோல சளி இருமலுக்கு குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ஈஸியா சரியாகிற மாதிரி சூப் எப்படி செய்யறது அப்படின்னு நாம பார்ப்போம். இதற்கு தேவையான பொருட்கள் மிளகு 1/4 டீஸ்பூன், சீரகம் 1/4 டீஸ்பூன், ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு நெய், துளசி இலை நான் இது ஃப்ரெஷ்ஷாக பறித்து அலசி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் துவரம் பருப்பை நான் தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு வெறும் அந்த தண்ணியை மட்டும் லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு இதை நான் நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த மிளகும் சீரகத்தையும் லைட்டாக மிக்சியில் போட்டு ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், கோஸ் கிரைண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நரநரன்ட்டு லைட் துளியூன்னு உப்பு சேர்த்து அதுலேயே அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம இதை எப்படி செய்யறது அப்படின்னு பார்த்துடலாம். அடுப்பை பற்ற வச்சுக்குவோம். ஸ்டவ்வை மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நான் எடுத்து வச்சிருக்க நெய்யை இதோட சேர்த்துட்றேன். இப்போ நான் பொடி பண்ணி வச்சிருக்க மிளகு சீரகத்தையும் இதோட நான் சேர்த்துக்கிறேன். இது லைட்டாக வதங்கட்டும். ஸோ லைட்டாக இதோட அந்த வாசனை லைட்டாக போனோடனே நெய்யில் நாம் இந்த துவரம்பருப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை நாம் இதோட சேர்த்துடலாம். இப்போது நான் எடுத்து வச்சிருக்க தண்ணியை இதோட சேர்த்துறேன். நீங்கள் மிளகு சீரகம் பொடி உங்களுக்கு எத்தனை பேரோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. நான் குழந்தைக்கு செய்யறது அப்படின்றதுனால நான் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் பெரியவங்க அப்படின்னா நீங்கள் அரை டீஸ்பூன் இல்லைன்னா 1 டீஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். ஒரு நிமிஷம் வரைக்கும் கொதிச்சா போதும். நான் ஏற்கனவே நம்ம துவரம்பருப்பை தண்ணியிலே கொதிக்க வச்சு தான் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இது நல்லா 1 நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்க, இது நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம இதோட துளசி இலையை சேர்த்துருவோம். துளசியை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விட வேணாம். உடனே நீங்க அடுப்பை நிறுத்திடுங்க. அதோட சாறு தானா அதுலயே அப்படியே இறங்கிடும். சளி இருமலுக்கு சூப் நம்மளுக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. எப்பவுமே நம்ம சளி இருமல்லாம் உடனே டாக்டர் கிட்ட போவோம், மாத்திரை சாப்பிடுவோம். இந்த நாட்டு வைத்தியம் அப்படின்ற மாதிரி இந்த முறையிலையும் நம்ம செஞ்சு இது கொஞ்சம் லேட் ஆனாலும் உங்களுக்கு நல்ல பலனை தரும். இது ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.